வேகமாக ஓடிட்டு இருக்க இந்த காலச்சக்கரத்தில் வெறும் கடிகாரமுள் மட்டும் சுற்றுறது கிடையாது. மனிதர்களோட வாழ்க்கையும் சேர்ந்து தான் சுற்றிட்டு இருக்கு. நம்மள எவ்வளோ பேர் நம்மளை சுற்றி இருக்க அழகான சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். பீங் இன் த ப்ரெசன்ட் மூமெண்ட் அப்படிங்கிறதே யாராவது சொன்னால் தான் நமக்கு நினைவுக்கு வருது. ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, ஏன் கடவுள் எனக்கு மட்டும் எல்லா கஷ்டத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே விரக்தி அடைஞ்சால் சொல்கிற முதல் விஷயம் இதுதான். இந்த 4 ஆதிக்கத்தை தான் நம்மள நிறைய பேர் செலுத்திட்டு இருக்கோம். இந்த உலகத்தை உலகத்தின் பார்வையில் பார்க்காம நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்துட்டு இருக்கோம். There will be a reaction for every action that we do. நம்ம பாசிட்டிவான எண்ணங்களை விதைக்கும் போது பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் நடக்கும். அதே நம்ம எதிர்மறையாக பண்ணும்போது அதுக்கான விளைவுகளையும் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். Think positive. And also, don't forget to embrace the little moments that are in our life and love yourself.